ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆர்கேட். நான் வந்திருக்கேன். அந்த ஆர்கேட்ல ஒரு கேம் இருந்துச்சு. அந்த கேம் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேம் ஆரம்பிக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் 5th இருக்கேன். அஸ்மியா 7th இருக்காங்க. இப்போ நான் 3rd வந்துட்டேன். நான் ஒரு பயங்கரமான TTF ஃபேன். எனக்கு TTFனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து ரேசிங்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த ஆர்கேட்க்கு நான் வந்தேன். என்னோட ட்ரீம் பைக் வந்து Kawasaki H2R. நான் தான் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். வளைக்கிறது இங்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஸ்பீடாக போயிட்டுருக்கேன் அஸ்மியாவோட. ட்ரிஃப்ட் அடிக்கிறேன் பாருங்க. ஜாலியாக இருக்கு. ஐயோ, யாரோ வராங்க எனக்கு முன்னாடி. நான் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் அடிச்சு தூக்குறேன். இங்க பாருங்க, கார் தூக்கிட்டு இருக்கேன். 4th இருக்கேன். அஸ்மியா 7th இருக்காங்க. நான் செம ஸ்பீடா போயிட்டு இருக்கேன். 4th வந்துட்டேன். இங்க பாருங்க, நான் பறக்குறேன். நான் 2nd பிளேஸ் வந்துட்டேன். 3rd 4th. செம ஸ்பீடா போயிட்டு இருக்கேன். வளைக்கணும். ட்ரிஃப்ட்லாம் அடிக்கிறேன் பாருங்க. செம ஸ்பீடா போயிட்டு இருக்கேன். ஐயோ, நான் 3rd வந்துட்டேனே. 2nd வந்துட்டேன். நான் தான் வின்னர். நம்ம ஜெயிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ, பாய்.